Hi friends, welcome to முல்லைஸ் நலபாகம். இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பாத்திரத்தில் 3/4 பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறைய இருந்தால் தான் அரிசி நல்லா வேகும். இப்போ தண்ணி கொதித்தோடனே 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க, 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்மளோட சாதம் 90% குக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நசுக்கி பார்க்கும்போது சாதம் உடையணும், அரிசி உடையணும். இந்த மாதிரி அவ்வளோதான், நம்மளோட சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதுக்கடியில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாதத்தை வடிச்சிடலாம். பார்த்து கையில் ஆவி பற்றாமல் பார்த்து வடிச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வடிஞ்சிடணும். சாதத்தில் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் சாதத்தை கொட்டிடலாம். கரண்டி போட்டு கலந்துடாதீங்க, ஸ்பூன் போட்டு கலந்து விடுங்க. இந்த மாதிரி பரப்பி விடுங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான முட்டையை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் நான் 5 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டையை சேர்த்த உடனே கலந்து விட்டுறாதீங்க, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். முட்டையில் உள்ள மஞ்சள் கருவெல்லாம் அப்படியே உடச்சி விடுங்க. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பொறுமையாக கலந்து விடுங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸுக்கு பார்க்கும்போது அழகாக இருக்கும். ரொம்ப ட்ரையாக பொரிச்சிடாதீங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருந்தாலே போதும். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 5 பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். நான் ஸ்ப்ரிங் ஆனியனில் உள்ள வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கலாம். அரை கப்
1/4 கப்பு போல் கேரட்டை நறுக்கி சேர்த்துக்கலாம். கால் கப்பு போல் பீன்ஸை நறுக்கி சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு போல் முட்டைக்கோஸை நறுக்கி சேர்த்துக்கலாம். நம்ம முட்டை சேர்க்கறதுனால காய் கொஞ்சம் தான் சேர்த்துக்கிறோம். நீங்கள் முட்டை சேர்க்கல அப்படின்னா காய் நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் காய் வேகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சாதத்தில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் காய்க்கும் சாதத்துக்கும் ஒரு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான். 1 ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. க்ரீன் சில்லி சாஸ் இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம். நான் ரெட் சில்லி சாஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன் இன்றைக்கி. இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். வேக வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை பார்த்து பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பார்த்து பதமாக கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட எக் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் முல்லைஸ் நலபாகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.